Hello viewers, Nihit Samaiyal வந்து ஒரு YouTubers chicken recipe challenge participate பண்றோம். அதுக்கு நம்ம செய்ய போற dish பேரு Chicko Nigrum. ஸோ இந்த டிஷ் என்ன, ரெசிபி என்ன, அது என்ன Chicko Nigrum வித்தியாசமான ஒரு பேர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த யூடியூபர்ஸ் சேலஞ்ச் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. ஒரு 10 யூடியூபர்ஸ் சேர்ந்து இந்த சிக்கன் ரெசிபீஸ் எல்லா சேனல்லையும் அந்த ரெசிபீஸ் ஃபுல் ரெசிபீஸ் வரும். அதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது எப்போவுமே உங்களுக்கு வந்து எப்போ ரிலீஸ் ஆகுதோ அந்த வீடியோ உடனே உங்களுக்கு வந்து தெரிய வரும். இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பெஷல் யூனிக் ரெசிபி. ஸோ அதனால் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ரிலீஸ் ஆகும்போது உடனே பாருங்கள். இந்த ரெசிபி மிக விரைவில் ரிலீஸ் ஆகும் போது பாருங்கள். சிக்கன் எவ்வளோ எம்மியான சிக்கன். இது வந்து ஒரு கிரேவி ரெசிபி. இதை வந்து நம்ம சப்பாத்தி, புல்கா, நானோட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இந்த டிஷ், இந்த ரெசிபி நீங்கள் வந்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். So wait for the recipe. It is releasing soon. Chicko Nigrum on the way. Nihit Samaiyal viewers எல்லாருக்கும் ஒரு அன்பான வணக்கம். நாம் வந்து இந்த வாட்டி ஒரு கொலாபரேட்டிவ் வீடியோ, அதாவது ஒரு ஃபுட் சேலஞ்ச், அதாவது சிக்கன் ரெசிபீஸ் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொலாபரேட்டிவ் வீடியோ ஒரு 10 யூடியூபர்ஸ் சேர்ந்து செய்கிறோம். நம்ம ஏற்கனவே 2-3 ஃபுட் சேலஞ்சஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஃபுட் சேலஞ்ச். இப்போ நிகித் சமையல் சேனல் பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாமே ஒரு யூனிக் ரெசிபீஸாக கொடுத்துட்டு வரோம். ஸோ இப்போ டெய்லி நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நியர்லி நம்ம வந்து ஒரு 115 to 116 வீடியோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்லி அதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ரெசிபீஸ் இருக்கும், ஃபியூ நான்வெஜ் ரெசிபீஸ் இருக்கும். இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து சிக்கன் ரெசிபி அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறைய சீ ஃபுட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம், மட்டன் ரெசிபீஸும் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் சிக்கன் ரெசிபி ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட ரெசிபி வந்து Chicko Nigrum. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 யூடியூபர்ஸோட சேனல் பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரொமோ வீடியோஸ், அதாவது 1 minute வீடியோஸை ஆட் பண்ணியிருப்பேன். அவங்கவுங்க சேனலில் என்ன ரிலீஸ் ஆக போகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி செப்டம்பர் 17th இந்த மெயின் வீடியோஸ் வந்து அவங்கவுங்க சேனலில் ரிலீஸ் ஆகும். இது வந்து ஒரு ப்ரொமோ வீடியோ தான். நெக்ஸ்ட் சேனல் யார் நம்ம கொலாபரேட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓசி தமிழச்சி விலாக்ஸ். இவங்க வந்து அந்த ஓசி தமிழச்சி அப்படின்னு அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுற டெர்மினாலஜியை வந்து ரொம்ப சூப்பராக நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வச்சுருக்காங்க. அவங்க சேனலில் வந்து போய் பாருங்கள். ஸோ இந்த சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வெஜ், நான்வெஜ், ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அபவுட் த சேனல் பார்த்தீங்கன்னா அவங்க சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஷீ இஸ் ஃப்ரம் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவிலேருந்து அவங்க சேனல் வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சேனல் நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா குக் வித் அருள். ஸோ அருள் செல்வின்றவங்க வந்து இந்த சேனல் ரன் பண்ணுறாங்க. இவங்க வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸ் கம், ஷீ இஸ் ஆல்சோ என் எம்ப்ரியாலஜிஸ்ட். இதை வந்து நான் சொல்லலை, அவங்களே வந்து அவங்க 1000 சப்ஸ்கிரைபர்ஸோட ஸ்பெஷல் வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள சேனல் பற்றி அவங்கள பற்றி சொல்லியிருப்பாங்க. அவங்க திருநெல்வேலியிலேருந்து வந்ததை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அந்த சேனல், அந்த பர்டிகுலர் வீடியோவில். ஸோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பாருங்கள். அவங்க சேனலில் நிறைய ரெசிபீஸ் அண்ட் வீடியோஸ் ஆர் அவைலபிள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைரிஸ் உலகம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக 500 சப்ஸ்கிரைபர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வீடியோஸும் வந்து அவங்க நிறைய போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ், இப்போ நெத்திலி மீன் ரெசிபி அது நிறைய சூப்பராக போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சேனலில் போய் நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்க சேனல்லையும் என்ன வீடியோ வரப்போகுது, என்ன டைப் ஆஃப் சிக்கன் ரெசிபி வரப்போகுதுன்னு நீங்கள் வந்து ப்ரொமோவில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சிங்கப்பெண்ணை யூடியூப் சேனல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொலாபரேட்டிவ் வீடியோஸ், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் சேலஞ்ச் ஒரு 5 டிஃப்ரெண்ட் கண்ட்ரி பீப்புளோட பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ எக்ஸ்பெஷலி ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட் ஓன்லி சிக்கன், அவங்க ஃபிஷ்ஷு, சீ ஃபுட் சேலஞ்சு, நிறைய சிக்கன் ரெசிபீஸ் எல்லாமே வந்து செமையாக பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த வாழைத்தண்டு ரெசிபி, அதே மாதிரி வந்து ஒரு ஹெர்பல் ஏர் மாஸ்க் ஒன்று பண்ணியிருந்தாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அவங்க வந்து மரம் நடுறதை பற்றியும் இயற்கையை பற்றி, ஸோ அந்த மாதிரி அவங்க டிஃப்ரெண்ட் கான்செப்டில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் அவங்களோட வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 யூடியூபர்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன்.
Hello friends, நான் தான் உங்க Aussie Tamizachi from Australia. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நிறைய YouTubers ஒன்னு சேர்ந்து சிக்கன் ரெசிபி சேலஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போறோம். நம்ம சேனல்ல Aussie Tamizachi vlogல பாத்தீங்கன்னா நிறைய சிக்கன் ரெசிபிஸ் நம்ம பண்ணியிருக்கோம். என்னென்ன சிக்கன் ரெசிபிஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரியாலி சிக்கன், சிக்கன் சவுமீன், ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் 65, கரி லீஃப் சிக்கன், பட்டர் சிக்கன், கொரியன் கிரன்ச்சி சிக்கன், KFC ஸ்டைல் ஃப்ரைட் சிக்கன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம சேனலில் அவ்வளோ சிக்கன் ரெசிபிஸ் நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லா யூடியூபர்ஸும் ஒன்று சேர்ந்து சிக்கன் ரெசிபி பண்ணுற இந்த கொலாபரேட்டிவ் வீடியோவில் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மஞ்சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இண்டோ சைனீஸ் சிக்கன் ரெசிபி. நம்ம Aussie Tamizachi vlog சேனலில் பார்த்தீங்கன்னா வெறும் குக்கிங் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆஸ்திரேலியாவில் லாக்டவுன்றதுனால வெளியில் எங்கேயும் போக முடியாது. ஸோ அதனால் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் கம்ப்ளீட் ஆனதும் நான் வந்து vlogs நிறையா போடலான் இருக்கேன். ப்ளஸ் ஹேர் ட்ரெஸ்ஸிங், அப்புறம் கார்டனிங் அதெல்லாம் வந்து நிறையா போடலான் இருக்கேன். கூடவே பியூட்டி டிப்ஸும் கொடுக்கலான் இருக்கேன். இந்த சிக்கன் ரெசிபி சேலஞ்சில் நம்ம பண்ண போகிற சிக்கன் மஞ்சூரியன் உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Aussie Tamizachi vlog-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் அருள். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது 10 யூடியூபர்ஸ் சேர்ந்து ஒரு சிக்கன் சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் கூடி சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். அதனால் மறக்காமல் இந்த 10 யூடியூபர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கனை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியும், மெயின் டிஷ்ஷு, சைட் டிஷ்ஷு, ஸ்பெஷல் டிஷ்ஷு, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் தெரியாத டிஷ்ஷை நீங்கள் நியூவாக கற்றுக்கலாம். தெரிஞ்ச டிஷ்ஷை எப்படி ஸ்பெஷலாக பண்ணுறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இதே மாதிரியான சூப்பரான டெலிஷியஸான ஈஸியான நிறைய டிஷ்ஷஸை நாங்கள் அவங்க சேனலில் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும், நாம் இந்த சேலஞ்சில் பண்ண போகிறது சிக்கன் பிரியாணி தான். ஈஸியான டிஷ் தான், ஆனால் அதை எப்படி இவ்வளோ டெலிஷியஸாக பண்ணுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் செட் ஆஃப் 5 யூடியூபர்ஸ் பார்க்க போகிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் பாட், குட்டி, பானை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான கான்செப்ட்ஸோட அவங்களோட வீடியோஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி அவங்களோட வீடியோஸ் ரொம்ப சூப்பராக அவங்க வந்து பண்ணுறாங்க. ஒரு கார்ட்டூனைஸ்டு நெட்வொர்க் அண்ட் வாய்ஸோடு அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும். அவங்களோட கருப்பட்டி, வட்டப்பம், அதே மாதிரி வந்து அவங்க வீடு ஹவுஸ் வார்மிங் செரிமனி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் விஷயங்கள் குட்டி குட்டியாக ரொம்ப சூப்பராக காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சேனல் பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சேனல் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மான்ஸ் கிச்சன். இவங்க வந்து ஒரு பேக்கிங் ஸ்பெஷலிஸ்ட். அவங்களோட பார்பி டால் கேக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரை கலர் ஃபுட் சேலஞ்ச், அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ராகி கேக் இருக்குது, பீட்ரூட் இது இருக்குது. அதே மாதிரி நிறைய சிக்கன் ரெசிபிஸ் அவங்க பண்ணியிருப்பாங்க, ஹெல்த்தி ரெசிபிஸும் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கதா ஃபார் கிட்ஸ் அப்படின்ற
ஒரு இம்யூன் பூஸ்டர் லாலிபாப் குழந்தைங்களுக்காக பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் லக்ஷ்மி விங்ஸ் அப்படின்னு வந்து ஒரு சேனல். இவங்க சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யூஎஸ்லேருந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க லக்ஷ்மி விங்ஸ் சேனல் வந்து ஓப்பனிங் ஆஃப் த சேனலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அவங்க சேனலில் ஒரு கார்ட்டூன் கேரக்டர் வரும். ஸோ லக்ஷ்மி விங்ஸ் அப்படின்னு வந்துட்டு அந்த கார்ட்டூன் கேரக்டர் எல்லாரையும் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணோம். அவங்களும் வந்து நிறைய விதமான டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமுதும் நலமும். அவங்க பேரே வந்து அமுதும் நலமும். அதனால் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கான சேனல். இவங்களும் வந்து நிறைய டைப் ஆஃப் கேக்ஸ் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி பிஸா பண்ணுறது, அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நல்ல சுரக்காய் சட்னி, அந்த ஹெல்த்தியான சட்னி, அதே மாதிரி கிட்ஸுக்கு தேவையான பினக்கோலடா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஜூஸ் ரெசிபீஸ் இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக சூப்பர் மாம் மோனா அப்படின்னு ஒரு சேனல். இவங்க ஒரு 200 ரெசிபீஸ் மேலே அப்லோட் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் ஜானரில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் நெக்ஸ்ட் 5 செட்டப். ஸோ இந்த 10 யூடியூபர்ஸ் சேர்ந்து தான் இந்த சிக்கன் ரெசிபி பார்த்துருக்கோம். இவங்களோட ப்ரொமோஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். தம்பி, நீங்க அடிக்கடி கோழி வாங்க வர்றதுனால உங்ககிட்ட ஸ்பெஷலா சொல்றேன். குக்கிங் சேலஞ்ச் சிக்கன் ரெசிபீஸ்க்கு நடத்துறாங்க. அத பத்தி உங்களுக்கு தெரியுமா? என்னது குக்கிங் சேலஞ்சா? சிக்கன் ரெசிபீஸா? லிட்டில் பாட் சிக்கன் பிரியாணி இருக்கே, எங்க அம்மா சூப்பரா செய்வாங்க. இதோ உடனே போய் எங்க அம்மா கிட்ட சொல்ல போறேன். அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பப்ளு தம்பி, பல நாடுகள்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. டஃப் கொடுப்பீங்களா? வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்ப போகுது. வாங்கோ லிட்டில் பாட் சிக்கன் பிரியாணி சாப்பிட வாங்கோ தாத்தா. மறக்காம குட்டி பானை சேனலை பாருங்க தாத்தா. Hi, hello friends, welcome all to Rahmans Kitchen. Hi everyone, this time I took part in challenge among 10 YouTubers and it's a chicken YouTube challenge. So you have seen me doing so many chicken recipes. Now this time for something special, it's Malaysian chicken parota video coming for you soon. This video will be releasing on September 15th. And watch all other 10 YouTube videos also along with these videos who are very good at these chicken videos. So don't miss it and please follow us for more updates and for more videos, such kind of YouTube challenges and lot more. Please subscribe me and do follow all other YouTube channels. Thank you. வெல்கம் டு லக்ஷ்மி விங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் 10 யூடியூபர்ஸ் சேர்ந்து உங்களுக்காக சிக்கன் குக்கிங் சேலஞ்ச் பண்ணுறோம். இந்த சிக்கன் குக்கிங் சேலஞ்சில் நம்ம லக்ஷ்மி விங்ஸ் சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது சிக்கன் கிளியர் சூப். என்ன சூப்பு தானே, அது வெறும் அப்படைசர் தானே, இதில் என்ன பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பெஸ்ட் இம்யூன் பூஸ்டர். இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்ஸ், ஈஸி குக்கிங், சூயிங், கோர்ஷே, நிட்டிங், கிராஃப்ட் ஒர்க், அப்புறம் குக்கிங்கில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம லக்ஷ்மி சேனலில் உங்களுக்காக இருக்குது. இந்த வீடியோ ட்ரெய்லர் தான், ஃபுல் சேலஞ்ச் வீடியோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. இதை பற்றி, இந்த சேலஞ்ச் வீடியோவை பற்றி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லார்கிட்டையும் சொல்லி கண்டிப்பாக பார்க்க சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வணக்கம். உங்க அமுதும் நலமும் சேனல்ல நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது நாங்க 10 யூடியூபர்ஸோட சேர்ந்து பண்ண சிக்கன் சேலஞ்சோட ரெசிபி. இந்த ரெசிபியை நாங்க இண்டோ ஸ்விஸ் ஸ்டைல்ல பண்ணியிருக்கோம். இந்த சேலஞ்சில் நீங்க 10 வெரைட்டி ஆஃப் சிக்கன் ரெசிபிஸ் பார்க்க போறீங்க.
நம்ம சேனல்ல இந்த மாதிரி இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைல், இண்டோ கான்டினென்டல் ஸ்டைல், பேபி ஃபுட், ஃபிங்கர் ஃபுட், கிட்ஸ் ரெசிபீஸ், பாரம்பரியமான ரெசிபீஸ், பழைய சுவை மாறாம ட்ரெண்டியாக பார்க்கணுமா? அமுதும் நலமும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.